இப்போ நீங்கள் பார்க்குற இது ரெண்டுமே வந்து ஆயில் டைப்பில் இருக்கக்கூடிய 50 லிட்டர் கம்ப்ரஸர் தான். பட் இது ரெண்டு கம்ப்ரஸருமே வேரியேஷன் இருக்குது. நீங்கள் சிவப்பு கலரில் பார்க்குற ஒரு கம்ப்ரஸர் வந்து ஆயில் டைப்புன்னு சொல்லுவோம். அதே ப்ளூ கலரில் இருக்க இன்னொரு கம்ப்ரஸர் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ்லெஸ். இந்த நாய்ஸ்லெஸ் அப்படிங்கிறது ரெசிடென்சியல் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு கம்மியாக இருக்கிறதுக்காக இதுலேயே கொஞ்சம் ஹெவியாக இருந்தால் மோஸ்ட்லி டென்டிஸ்ட் டாக்டர்ஸ்லாம் வந்து அவங்களுடைய பெட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி கம்ப்ரஸர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே நீங்கள் பெயிண்டராக இருக்கீங்க, லைஃப் நல்லா வரணும், சவுண்ட் இருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரியான ஆயில் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணலாம். இந்த ஆயில் கம்ப்ரஸர் 50 லிட்டர் 30 லிட்டர் ரெண்டு டைப்பாக வர்றதுனால நீங்கள் ஹேண்ட்லிங் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்ப்ரஸர் வந்து பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் தான் பாருங்கள், ரெண்டு கையிலேயே நான் வந்து தூக்குறேன் உங்களுக்கு வந்து. ஸோ இந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஏர் கம்ப்ரஸரை நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப டே முடிஞ்சிருச்சு அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் வால்வ் இருக்குது. இந்த ட்ரெயின் வால்வ் வந்து ட்ரெயின் வந்து நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் வந்து நல்லா வரும். ஸோ இந்த மாதிரியான எந்த கம்ப்ரஸர் வேணும் கீழே இருக்க ஸ்க்ரோல் நம்பர் கான்டாக்ட் பண்ணா சேலம், ஈரோடு, நாமக்கல் 3 இடத்துல நம்மளுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த கம்ப்ரஸர் முக்கியமாக அப் டு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இந்த ஆஃபர்